அன்றைக்கி ஒரு நாள் மூணார் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு கிட்ட ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று சிக்கிச்சு. மறையூர் கொஞ்சம் வெளியே வந்தோடனே மூணார் போகிற ரோட்டில் ஒரு ஃபால்ஸ் சிக்கிச்சு. அதான் அங்கே தான் இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். இங்கேயே அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோமா, அப்படியே அந்த ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னடா அது மலைசார் எல்லாட்டம் விழுந்துகிட்டே இருக்குது ஃபால்ஸில் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபால்ஸை பார்த்தாச்சு. டக்குன்னு வயரில் அது ஃபால்ஸில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வருது, ஆனால் மேலே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேலே போய் தான் குளிக்கணுன்னாங்க. சரி வாங்க அதையும் போய் செக் அவுட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக கிளம்பி வச்சுங்க. வைப்பாக தான் இருக்குது கொஞ்சம். நான் அப்படியே ட்ராயர்லாம் எடுத்துகிட்டு கிளம்பி வச்சுங்க. அப்பா வேறு மாதிரி இருக்குது ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸை வந்து இதுவரை யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க வாய்ப்பு கம்மி தான். இந்த சைடு வர்ற பார்க்கும்போது சும்மா சின்ன ஃபால்ஸுன்னு போயிடுவாங்க. நல்லா இருக்குதுங்க உண்மையாக. செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகுது, வேறு லெவலில் இருக்குது. அது கண்ணுக்குட்டி அமையுது, கண்ணுக்குட்டி தான் நினைக்கிறேன். ஏன்பா எங்கே நின்று போய் குளிப்பீங்க? ஃபால்ஸில் தண்ணி கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுங்காட்டி நாங்கள் அங்கே போல் அவங்க துவைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறக்கா இப்படியே வந்தாச்சுங்க. இந்த ஃபால்ஸை மறந்துடாதீங்க. இந்த ஃபால்ஸோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டே இருக்கோம். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே இருந்தால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். சரியான மூச்சு வாங்குதுங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு வருத்துதாங்க. பாய். ஏன் பாய் அப்படியே போகலாங்க. நல்லா இருக்குது ஃபால்ஸ். வேற மாதிரி இருக்குங்க. ஃபுல் ஐஸு, ஐஸுனால ஐஸு, சக்க ஐஸுங்க. கண்டிப்பாக இந்த ஃபால்ஸில் வந்து ட்ரை பண்ணுங்க. வேறு லெவலு.